ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அரவுண்ட் தி க்ளோப் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு போர்ட்டபிள் ரீசார்ஜபிள் அண்டு மினி ஜூஸர். இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூஸர் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இமேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ரீசார்ஜபிள், ஃபோன் மூலியமாகவோ இல்லை லேப்டாப் எதில் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம் இது. ஸோ அப்படியே சைடில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மொபைல் ஃபோன், பவர் பேங்க் எதில் வேணாலும் சார்ஜ் பண்ணிக்கலான் இருக்காங்க. ஆனால் சார்ஜிங் டைம் வந்து 3 hours போடணும் அப்படின்ட்டு. இது வந்து கொஞ்சம் சார்ஜிங் டைம் மட்டும் அதிகம் இதில். ஸோ அடுத்த சைடில் நம்ம பார்க்கலாம். ஸோ நார்மல் ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நார்மலாக வந்து இதில் வேணாலும் நம்ம ஜூஸ் போடுவோம், நார்மல் மிக்சியில் போடுவோம், இல்லை அந்த ஜூஸர் அந்த இது வச்சு போடுவோம். இது வந்து ஒரு போர்ட்டபிள் சைஸில் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக எங்கே வேணாலும் இதை கேரி பண்ணிட்டு போகலாம் இதை. ஸோ அதுதான் இதோட ஒரு மெயின் ஃபீச்சரே இதில். ஸோ இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் ஃபீச்சர்ஸில் சைடில். ஸோ இதில் வந்து வெஜிடபிள்ஸ் அதை வந்து யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி மில்க் ஷேக்ஸ் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே சார்ஜ் பண்ணிவிட்டு 3 hours அதுக்கப்புறம் தான் வந்து இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஸ்பீட் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் சீக்கிரம் இது பண்ணிக்கலான்றாங்க. இது வந்து ஒரு மேட் இன் சைனீஸ் ப்ராடக்ட் தான் இது. ஸோ கலர் வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர் இருக்குது. ஸோ இதை உள்ளே ஓப்பன் பண்ணி ஜூஸர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பேக்கிங் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவும் சேஃப்டிக்கு எதுவும் கொடுக்கல அப்படி. ஸோ நார்மல் பாக்ஸில் ஒரு கவர் மட்டும் போட்டு தான் நமக்கு ஜூஸர் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து சார்ஜிங் கேபிள் இருக்குது. நம்மகிட்ட மொபைல் ஃபோன் அந்த அடாப்டர் இருக்குது அப்படின்னா அது மூலியமாகவும் நம்ம சார்ஜஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த போர்ட்டபிள் ஜூஸர். ஸோ பார்க்குறதுக்கே பாருங்கள், நல்லாவே இருக்கும் இது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பட்டன் இது, அண்டு சார்ஜிங்கான இதுவும் கொடுத்துருக்காங்க, பின்னும் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ இது மூலிமா கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அதை. ஸோ மேலே டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஜூஸருக்கான அந்த இது ஃபில்டர் பண்ணுறது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபில்டர் ஆப்ஷன் மாதிரி இது. ஸோ உள்ளே நம்ம ஃப்ரூட் ஜூஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த சக்கையெல்லாம் உள்ளே அப்படியே தங்கிடும். ஜூஸ் மட்டும் நமக்கு இது மூலிமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது அப்படியே வந்து வாட்டர் பாட்டில் மாதிரியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அதை. ஸோ இது அப்படியே நம்ம இதை உள்ளே இன்னொரு இதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதில் தான் வந்து நமக்கான ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ என்ன நம்ம ஜூஸ் போடணுமோ அதை இதில் போட்டு நம்ம இது பண்ணலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிளேடு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஒரு சின்ன பிளேடு இது. ஸோ இன்னொரு இதுவும் இதில் ஓப்பன் பண்ணலாம். ஸோ சப்போஸ் நமக்கு வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இது ஃபுல் சேஃப்டி இது. க்ளீனிங் நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அதை கட்டிட்டு. ஸோ இந்த பிளேடு பார்த்திங்கனாலே தெரியுது பாருங்கள், ரொம்ப ஒரு குட்டியான பிளேடு. ஸோ இது வந்து ஸ்பீடு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது இதில். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம வந்து பாட்டாக நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 599 இதோட ரேட் இது. ஸோ இதுக்கு வந்து லைஃப் வருமானு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு நார்மல் பிளாஸ்டிக் ப்ராடக்ட் தான். பிளேடுக்கான ஷார்ப்னஸ் வந்து கம்மியாகிடுச்சு அப்படின்னா இது யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஒரு வேஸ்ட் ப்ராடக்டாக போயிடும் அது. ஸோ இது வந்து திரும்ப அகைன் நம்ம வந்து ஷார்ப் பண்ண முடியாது, பிளேடெல்லாம் வந்து நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது இதில். ஸோ ஒரு பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்து ஒரு யூசர் மேனுவலுக்கான ஒரு பேப்பரும் கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக இந்த மாதிரி ஒரு யூசர் மேனுவல் இதை பற்றின டீட்டெயில்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நான் ட்ரை பண்ண வரைக்கும் எனக்கு வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக தெரியல இந்த ப்ராடக்ட். 599 வந்து ஒர்த் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் யாராவது இதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒப்பீனியன் வந்து எப்படி இருந்தது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ தட்ஸ் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.